விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் உங்கள் பாலா ட்ரக்ஸ் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் சுவராஜ் டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனுடைய முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணி ஆல் செட் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க டிராக்டருடைய பிராண்ட் பார்க்கும்போது சுவராஜுங்க. சுவராஜில் என்ன மாடலாம் 744 FE மாடல் டிராக்டருங்க. இந்த டிராக்டருடைய மாடல் ஆஃப் இயர்ஸ்ன்னு பார்க்கும்போது 2018 மாடலுங்க. டிராக்டர் வந்து யூஸ்டு ரன்னிங் கண்டிஷன் டிராக்டருங்க. இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாம் குட் கண்டிஷனில் இருக்குங்க. எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லைங்க. நெக்ஸ்ட்டு டயர் கண்டிஷன் பார்க்கும்போது ஃப்ரண்ட் டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 to 70% இருக்குங்க. பேக் டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு 60 to 70% இருக்குங்க. 4 டயருமே நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது பம்பர் மட்டும் இருக்குங்க. டிராக்டரில் பார்த்தீங்கன்னா டாப் ஊக்கு பெட்டி எதுவும் கிடையாதுங்க. டிராக்டருடைய பெயிண்ட் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட் தான் சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல பெயிண்ட் டச் அந்த மாதிரி எதுவும் பண்ணலன்னு சொல்லி டிராக்டருடைய ஓனர் சொல்லியிருக்காங்க. டிராக்டரில் ஆப்ஷன் பார்க்கும்போது உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்க, ஆயில் பிரேக்குங்க. அதேமாதிரி HP கேட்டகரின்னு பார்க்கும்போது உங்களுக்கு 48 HP கேட்டகரி வருங்க. டிராக்டர் வந்து நல்ல ஒரு மெயின்டெனன்ஸ் டிராக்டர்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்க்கும்போது செங்கல்பட்டு மாவட்டம் மதுராங்கத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் தரப்புலேருந்து கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா 4,50,000 ரூபா கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸட் இல்லைங்க. நேரடியாக வாங்க ரேட்டை கம்மி பண்ணி தரேன் சொல்லி இந்த டிராக்டருடைய ஓனர் சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தான் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரடியாக போய் பார்த்து பேசி ரேட்டை கம்மி பண்ணி எடுத்துக்கோங்க. ரேட் வந்து ஃபிக்ஸட் இல்லைங்க. உங்கள்கிட்ட டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸாக ஏதாவது சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களை கான்டாக்ட் பண்ணுறோம். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நம்ம பாலா ட்ரக்ஸில் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் செட் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். நன்றி.